என்னடா சொல்ற? உனக்கு இந்த நியூஸ் முன்னாடியே தெரியாதா? அட ஆமாண்டா, தெரியாது. சரி வா, இனிமேல் தெரிஞ்சுப்போம். ஹாய் கைஸ், வெல்கம் டு அவர் சேனல். நான் தான் உங்கள் சரத்குமார். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு நார்மலாக ஒரு மனுஷனால் சாப்பிடாம தண்ணி குடிக்காமல் எவ்வளோ தூரம் வந்து பார்த்திங்கன்னா நடக்க முடியும்னு நினைக்கிறீங்க? கன்யூஸாக அதுவும் ஒரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1000 கிலோமீட்டர் வச்சுக்கலாமே. கன்யூஸாக நடக்க முடியும்பா ஒரு 1000 கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கஷ்டம் தான். ஸோ ஒரு கன்யூஸாக வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ தூரம் ஓட முடியும் ஒரு நார்மலாக ஒரு மனுஷனால்? ஒரு 100 கிலோமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா கன்யூஸாக ஓடுவோம்னு வச்சுக்கோமே. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் கஷ்டம் தான். ஏன்னா நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி. ஸோ அப்போ ஒரு பறவை வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ தூரம் கன்யூஸாக வந்து பறந்து போகும், அதுவும் நான்ஸ்டாப்பபிளாக. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கே ஒரு 1000 சொல்கிறான், ஒரு 2000 வச்சுக்கோமே. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பறவை வந்து 2000 கிலோமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா நான்ஸ்டாப்பபிளாக பறந்து போகும் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம் ஒரு குத்து மதிப்பாக. ஆனால் இப்போ நம்ம பார்க்க போகிற பறவை வந்து பார்த்திங்கன்னா 12000 கிலோமீட்டர் 11 நாள் கன்யூஸாக எந்த தண்ணி கிண்ணி எதுவுமே குடிக்காமல் 11 நாள் வந்து பார்த்திங்கன்னா கன்யூஸாக 12000 கிலோமீட்டரை கடந்திருக்கு. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா வேர்ல்டு ரெக்கார்டு. இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ டிஸ்டன்ஸை கடந்ததை எந்த ஒரு பறவையுமே கிடையாது. இதுவும் இந்த அக்டோபரில் நடந்த ஒரு சம்பவம் தான். இந்த பறவையோட பேர் வந்து பார்த்திங்கன்னா tailedgodwit. அதான் நம்ம தமிழில் எப்படி சொல்லுவாங்கன்னா பட்டைவால் மூக்கன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பறவையை பற்றி தான் நாம் வந்து இந்த வீடியோவில் வந்து ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். தெரிஞ்சுக்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்குள்ள வாங்க, சேர்ந்து தெரிஞ்சுப்போம். ஸோ இந்த பட்டைவால் மூக்கன் அதாவது tailedgodwit இந்த பறவை வந்து பார்த்தீங்கன்னா இயல்பாகவே லாங் டிஸ்டன்ஸை கடக்குமா. அதனால் சயின்டிஸ்ட்லாம் என்ன ஒரு கொஷின் மார்க்காக போகுதுன்னா, இது எவ்வளோ டிஸ்டன்ஸை வந்து கடந்து போகும் அப்படின்னு கண்டுபிடிக்கணும் ஒரு ஆசை. ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா குளோபல் ஃப்ளைவே நெட்வொர்க் அப்படிங்கிறத ஒரு ஆர்கனைசேஷன். ஸோ இவங்க தான் இந்த பறவை வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரிசர்ச் பண்ணுறாங்க. ஸோ எவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா கடந்து போகும் அப்படின்னு கண்டுபிடிக்கின்ட்டு. அதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பறவையோட காலில் வந்து பார்த்தீங்கன்னா பேண்டுன்னு சொல்லுவோம். எப்படின்னா நம்ம கையில் பேண்ட் மாதிரி இருக்குல்ல, நம்ம போடுவோம்ல பேண்ட் மாதிரியே. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேண்டுன்னு சொல்லுவோம். ஸோ அந்த பேண்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பறவையோட காலில் அதை வந்து பார்த்தீங்கன்னா 4 பேண்டுன்னு சொல்கிறாங்க. அதில் 2 வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர்லையும், 1 வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர்லையும், ஸோ இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர். ஸோ இந்த 4 பேண்டு. ஸோ இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ராக்கிங் சேட்டலைட் டிவைஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னா ஒரு டேக் மாதிரி, அதில் வந்து பார்த்தீங்கன்னா டேக் மாதிரி தான். ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சேட்டலைட் டேக்னு சொல்லுவாங்க. அதையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலில் போட்டுறாங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ட்ராக்கிங் பண்ணுறதுக்காகவும், ஸோ இது எவ்வளோ டிஸ்டன்ஸில் போயிட்டுருக்கு, எங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிற்குதா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இந்த சேட்டலைட் டேக். ஸோ இதையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பறவையோட காலில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு விட்டுறாங்க. ஸோ அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன பண்ணுன்னா, குளிர்காலத்தில் அலாஸ்கா டு நியூசிலாந்து வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நியூசிலாந்தை நோக்கி பயணம் போகும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதை கண்டுபிடிக்கிறதுக்காக அலாஸ்கா எங்கே இருக்குன்னா யூஎஸில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேப்பில் கடைசியில் இருக்கும். இது ஒரு ஸ்டேட்டு. ஸோ அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து கீழே அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வந்து பார்த்தீங்கன்னா கீழே போகணும். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நிலப்பரப்புமே கிடையாது. கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கடல் தான். ஸோ இந்த நிலப்பரப்பு இல்லாத இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இது நிற்குமா இல்லை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி தான் இவ்வளோ டிஸ்டன்ஸை கடக்கும் அப்படிங்கிறது ஒரு கொஷின் மார்க்கு. ஆனால் 11 நாள் கன்னியூஸாக வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12000 கிலோமீட்டர் 7500 மைல் கன்னியூஸாக வந்து பார்த்தீங்கன்னா கடந்து போய் இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பறவையினத்தில் 7250 மைல் தான் வந்து பார்த்தீங்கன்னா கடந்து போயிருக்கு. அது ஒரு பெண் பறவை. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் பறவை. அது வந்து பார்த்தீங்கன்னா 2007 நடந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அக்டோபரில் நடந்த ஒரு விஷயம். ஸோ இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ டிஸ்டன்ஸை கடந்த ஒரு பறவையே கிடையாது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ரெக்கார்ட். ஸோ இந்த பறவைக்கே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ டிஸ்டன்ஸை கடந்து போயிருக்கு. அப்போ இது என்ன ஒரு ஏதாவது ஒரு மேப் வச்சுருப்பாங்களா இந்த பறவை இருக்குன்னு? இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இது எப்படி தான் இவ்வளோ டிஸ்டன்ஸை கடந்திருக்குன்னு ஒரு ஆச்சரியமாக இருக்குல்ல? ஆமாங்க, கண்டிப்பாக ஆச்சரியமாக தான் இருக்கும். ஸோ இந்த பறவை வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக அது எப்படி ஸ்டோர் ஆகிருக்கணும் ஒன்று, இல்லைன்னா பறந்து போய் இன்னொன்று இல்லைன்னா பூமியிலோட வந்து பார்த்தீங்கன்னா அந்த உயிர் பேசுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு உணர்வு ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா இயல்பாக இருந்திருக்கணும் அப்படின்னு மாதிரி சயின்டிஸ்ட் சொல்கிறாங்க. இல்லைன்னா இவ்வளோ டிஸ்டன்ஸை வந்து பார்த்தீங்கன்னா கடந்து போக சாதாரண விஷயம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த பறவையினை வந்து பார்த்தீங்கன்னா இயல்பாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிக் பகுதியில் தான் சம்மர் சீசன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அங்கே தான் பார்த்தீங்கன்னா வாழுமா. அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைமில் வந்து கிடைக்கிற மீன் புழு ஏதாவது சாப்பிட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா 2 மடங்கு அங்கே போகிறதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ அதை விட 2 மடங்காக உடம்பு ஏற்றிருமா. ஏன்னா பறந்து போகிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பசி பட்னி இதெல்லாம் இல்லாமல் இருக்கக்கூடாதுல்ல. ஸோ அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்காக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த பறவையை வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ டிஸ்டன்ஸை கடந்தது வந்துன்னு சொல்லல இந்த ஆண் பறவை. இந்த பறவை வந்து பார்த்தீங்கன்னா 90 கிலோமீட்டர் பர் ஹவர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ரீச் ஆயிருக்கான். ஸோ ஆவரேஜாக வந்து பார்த்தீங்கன்னா 50 கிலோமீட்டர் பர் ஹவரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பீடில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ணி இவ்வளோ நாள் 11 நாளில் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ டிஸ்டன்ஸை கடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பறவைனை வந்து பார்த்தீங்கன்னா இயல்பாகவே இப்போ குளிர்காலத்தில் நியூசிலாந்தில் இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா அலாஸ்கா நோக்கி அங்கிருந்து இங்கே நியூசிலாந்துக்கு வரும். ஸோ இந்த பறவைனை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, ஒரு ஜெட்டு மாதிரி தான் நான். ஸோ இந்த பறவைனை பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாகவும் நீண்ட அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நேர்த்தியாக இருக்கும் இந்த உடலமைப்புலாம். ஸோ பார்க்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெட்டு மாதிரி அந்த மாதிரி உடலமைப்பை கொண்ட ஒரு பறவைன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஜெட்டு மாதிரியே தான் வந்து பார்த்தீங்கன்னா இது இவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ணுது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேட்க ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. இவ்வளோ டிஸ்டன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பறவை இனம் பறக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கொஷின் மார்க்கு கண்டிப்பாக எனக்குள்ளே இதை படிக்கிறதுக்கு முன்னாடி இருந்துச்சு.
ஸோ இதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களால் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ தூரம் வந்து இந்த ட்ராவல் பண்ண முடியும், இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா ஓட முடியும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். வேறு எதுவும் டாபிக் பேசணும்னு நினச்சாலும் சொல்லுங்கள், தாராளமாக கண்டிப்பாக பேசுவோம். ஸோ நல்லதே நினைங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். எண்ணம் போல் தான் வாழ்க்கை. என்ன இன்னும் பர்சனலாக ஃபாலோ பண்ணணும்னு நினச்சாலும் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்துக்கோங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய். எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்த மனசு எப்படியோ அந்த மாதிரி தான்